என் கணவருக்கு இருந்த மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம் என் மகளுக்கும் வந்துடுமோன்னு நான் ரொம்ப பயந்தேன். அவ முன்னாடி ரொம்ப சந்தோஷமா இருப்பா. ஆனா கொஞ்ச நாளா அமைதியா மாறிட்டா. ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறத கம்மியாயிடுச்சு. எப்பவும் படிப்புல தான் இருந்தா. இன்டர்நெட்ல பார்த்த தகவல்கள் எனக்கு இன்னும் பயம் அதிகப்படுத்திச்சு. பல இடத்துக்கு கூட்டிட்டு போனோம், மெடிசின்ஸ் கூட கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவ டயர்டாக ஆரம்பிச்சா. படிப்புலயும் கான்சென்ட்ரேஷன் குறைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஆத்மா மைண்ட் கேர் ஹாஸ்பிட்டல் வந்தோம். டாக்டர் ஃபுல் செக் பண்ணாங்க. டாக்டர் அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப நிம்மதியா இருந்துச்சு. இப்போ அவ நல்லா இருக்கா. ஆத்மா மைண்ட் கேர் சப்போர்ட்னால எங்களுக்கு மீண்டும் நம்பிக்கை வந்திருக்கு. தேங்க்ஸ் டு ஆத்மா மைண்ட் கேர் ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு மீண்டும் நிம்மதி கிடைச்சிருக்கு.